ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அச்சன்பாலா ரெசிபி. இன்றைக்கி அருமையான சுவையில் சூப்பரான ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது சிக்கனுக்கு ஃபிஷ்ஷுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் விட்ட பிறகு 2 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா பொரியணும். அது பொரிஞ்சு வரும்போது நான் வந்து 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். அது மாதிரி பிங்கிஷ் கலராக வரும், அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நிறுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிட்டு 3 பச்சை மிளகாய், ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கினா நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகாய், பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு முழு பூண்டு, 5லேருந்து 6 பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே சேர்த்து அரைச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நான் 1 கிலோ சிக்கன் அளவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் விடாமல், சிக்கனில் லைட்டாக தண்ணி இருக்கும், இதை நல்லா பெசரி ஒரு 20 மினிட்ஸ் நம்ம சோக் பண்ணி வச்சுக்கலாம். இது ஊறினா நல்லா மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம எடுத்துருக்க மசாலாவை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ சின்ன வெங்காயம் அளவு எடுத்திருக்கேன், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளி எடுத்திருக்கேன், இதுவும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் அளவு நல்லா தொக்கான ஒரு கன்சிஸ்டன்சியாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். இது நாட்டுக்கோழி சிக்கன்ன்றதுனால ஒரு விசில் கொடுக்கணும். அப்படி இல்லை நார்மல் சிக்கன்லேயே கூட இதை செய்யலாம். அது வந்து விசில் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே வெந்துடும் அது. பாருங்கள், இப்போ நல்லா மசாலாவை கலரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அது கூட இதையும் ஆட் பண்ணி கிரேவி வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்லா கொதித்து எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகி கொதித்து வரும்போது நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம சால்னாக்கு வந்து தண்ணியாக இருக்கும், கிரேவிக்கு வந்து கொஞ்சம் திக்கானது அளவுக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூடான சாதத்தோடு இதை போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெப்பர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே ஸ்டைலில் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.